கவர்மெண்ட் எஸ்எம்டி மாடல். இதில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தோம்னா சவுண்டு வரல. ஃபஸ்ட் எடுத்தோன்னா ஸ்பீக்கர் செக் பண்ணோம், நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா ஆடியோ ஐசிக்கு போகிற வோல்டேஜ் எல்லாம் செக் பண்ணோம், நல்லா இருந்தது. ஆனாலும் சவுண்டு வரல. அதுக்கப்புறம் 100 mmFD 1000 mmFD கெப்பாசிட்டர் மாற்றி பார்ப்போம், அப்பவும் சவுண்டு வரல. திரும்ப ஆடியோ ஐசி கிட்ட இருக்கிற மியூட் டிரான்சிஸ்டரை கழட்டி பார்த்தோம், அப்பவும் ஆடியோ வரல. அப்போ என்ன தான் ப்ராப்ளம்னு பார்க்கும்போது ஸ்க்ரீன் வந்து லேசாக நடுங்கிட்டு இருந்தது. மெயின் ஃபில்டரை வந்து செக் பண்ணும்போது 320 வோல்ட்டுக்கு பதிலாக வெறும் 200 அந்த சம்திங் வோல்ட்டு தான் வந்தது. அதனால் மெயின் ஃபில்டர் மாற்றணும். மெயின் ஃபில்டர் மாற்றினோன்னா ஆட்டோமேட்டிக்காக சவுண்டு வந்துருச்சு. இப்போ செட்டு ஓகே. டிவி நடுங்கிறதும் நின்றுச்சு.